இப்போ வந்து கருப்பட்டி போட்டு சுக்கு காப்பி வைக்கிறேங்க. எங்கள் பாட்டி வச்சு கொடுக்கும். அந்த மாதிரி இப்போ வைக்கிறேங்க. சுடு தண்ணீர் ஒரு கிளாஸ் நல்லா காஞ்சிட்ருக்குதுங்க. நல்லா கொதிக்கணுங்க. கொதிக்கணும். கொதிக்கும்போது கருப்பட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடணுங்க. கொத்தமல்லி போடணுங்க. வர கொத்தமல்லி கொஞ்சமாக. சுக்கு வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டேங்க. கெட்டியாக இருந்துச்சு, தண்ணியில் ஊற வச்சுட்டேன். சுக்குவை போட்டுட்டேங்க. தேவையான அளவு வெல்லம் போட்டுக்கலாங்க. நல்லா கொதிக்க வைக்கணுங்க. நல்லா வாசமாக இருக்கும். காலை நேரத்தில் எங்கள் பாட்டி வந்து இந்த மாதிரி சுக்கு காப்பி தான் வச்சு குடிக்கணும். அவங்க குடிக்கிறத நான் பார்த்துட்டே இருப்பேன். அதனால் நான் வச்சு குடிக்கலான்னு சொல்லி இந்த மாதிரி வைக்கிறேங்க. நீங்களும் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். நல்லாயிருக்கும், குடிக்கிறதுக்கு நல்லா ருசியாகவும் இருக்கும். நல்லா சுக்கு வேகணுங்க. சுக்கு வந்து கெட்டியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணியில் கொஞ்சம் நேரம் வந்து ஊற வச்சிடணும். பாருங்கள், நல்லா கொதிக்குதுங்க. நல்லா கொதிக்க வச்சுட்டே இருக்கிறேன். நல்லா கொத்தமல்லி வந்து கொதிக்கணுங்க. அந்த கருப்பட்டி வந்து நல்லா வேகணும். அதுக்குள்ளே சுக்கு சேர்த்துறதுனால கொஞ்ச நேரம் நல்லா வெந்துகிட்டே இருக்கணும். வெந்த பிறகு தான் வடிகட்டணும். எனக்கு தலை சுற்றுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி எங்கள் பாட்டி வந்து வச்சு கொடுப்பாங்க. மண வெள்ளத்தில் வச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. தலை சுத்தாமல் இருக்கும். நல்லா வேகுது கொத்தமல்லியெல்லாம். கொத்தமல்லி வந்து வர கொத்தமல்லி உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. தலை சுற்றினாலும் சரி, தலை வலிச்சாலும் சரி, இந்த மாதிரி வச்சு குடித்தா தலைவலியே போயிடும். இப்போ தான் வாசம் வருதுங்க. லேசாக சுக்கு காப்பி வாசம் அதிகம் வருது. லேசாக வருது. இவ்வளோ இப்போ கொஞ்சம் இப்போ பாருங்கள், வடிகட்ட போகிறேன். வடிகட்டி தான் குடிக்கணுங்க. சுக்கு காப்பி வந்து வடிகட்டணும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கட்டணும். கொத்தமல்லி சுக்கெல்லாம் போட்டதுனால கொஞ்சம் வடிகட்டி தான் அப்படியே குடிக்கணுங்க. வடிகட்டி நல்லாயிருக்குங்க. குடித்து பார்த்தா நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் தலைவலி, தலை சுற்றுறது இந்த மாதிரி இருந்தால் குடிக்கலாங்க. கொஞ்சம் எங்கள் வயசானவங்களாட்டம் இருந்தால் தலை சுற்ற வரும். காலையில் எந்திரிச்சா தலை சுற்றுறோம். அந்த தலை சுற்றும் போது இந்த கருப்பட்டியும் கொஞ்சம் சுக்கு போட்டு இந்த மாதிரி வர கொத்தமல்லி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்து இந்த மாதிரி செஞ்சு குடித்தா நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நல்லா வடிகட்டணும். கொத்தமல்லி வந்து வடிகட்டணும். வடிகட்டி குடிக்கணுங்க. கொஞ்சம் சூடாகவே குடிக்கலாம். நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. ஆற வச்சும் குடிக்கலாம். நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. தினைக்கு ஒரு தடவை குடித்தா தலைவலியும் வராதுங்க. நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு.